ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி லன்ச் ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா தூதுவளை ரசம் தான். தூதுவளை நம்ம வீடை சுற்றியே நம்ம தோட்டத்திலே இருக்குது, அம்மா பறித்து வச்சுருக்காங்க. ப்ளஸ் பார்த்திங்கன்னா ரசத்துக்கு தேவையான இதெல்லாம் எடுத்திருக்காங்க. சீரகம், மிளகு, பூண்டு, சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, 2 தக்காளி இதெல்லாம் எடுத்திருக்காங்க. இப்போ நம்ம வந்து பூண்டு, சீரகம், மிளகு, வெங்காயம், பச்சை மிளகாவை வந்து நம்ம ஒன்றா அரைச்சிடுவோம். லைட்டாக 1-2 அரைச்சிட்டு ப்ளஸ் இந்த தூதுவளை இலையும் நம்ம போட்டு அதில் அரைச்சிட்டு நம்ம ரசம் வைக்க வேண்டியதுதான். எப்படி ரசம் வைக்கிறதுங்கிறத அம்மா சொல்லுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஃப்ரெண்ட்ஸ், அடுப்பில் சட்டி நல்லா சூடாகிடுச்சு, மண் சட்டி. இதில் அம்மா கொஞ்சம் எண்ணெய் விட்டுறாங்க. இப்போ எண்ணெய் சூடானதும் என்னம்மா போடுறோம்? எண்ணெய் சூடானது கடுகு போட்டு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுச்சு. கடுகு பொரியுது. இப்போ நல்லா கடுகு பொரிஞ்ச உடனே கொஞ்சம் பெரிய வெங்காயம் தாளிப்புக்காக. இது கருவேப்பிலை தேவையில்லை, என்னம்மா? இது தேவையில்லை. ஏன்னா நம்ம தூதுவளை போடுறோம், வேணும்னா சேர்த்துக்கணும். வெங்காயம் வதங்கினோடனே நம்ம ரசத்துக்காண்டி அரைச்சி வச்சுருந்தோம்ல தூதுவளை, பச்சை மிளகா, பூண்டு, மிளகு எல்லாம் அந்த கலவையை போட்டு இப்போ அம்மா வந்து வதக்கிக்கிட்டு இருக்காங்க. ஒரு 2 மினிட்ஸ் வதக்கினா போதும். அதுக்கப்புறம் நம்ம வந்து தண்ணி சேர்த்துறோம். அதில் லைட்டாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கணும். இப்போ அந்த மிக்சர் வந்து நம்ம ரசத்துக்காண்டி அரைச்ச மிக்சர் வந்து நான் கொஞ்சம் லைட்டாக வதங்கின உடனே தக்காளியை வந்து நல்லா கையிலே பிசைஞ்சு வச்சுருக்காங்க. இப்போ அந்த மிக்ஸை வந்து அதில் ஆட் பண்ண போகிறாங்க. 2 தக்காளி. தக்காளி வந்து ரொம்ப வதக்க தேவையில்லை. அது வந்து நம்ம புளிப்புக்காக சேர்க்குறோம். ஏன்னா தூதுவளை நம்ம அது வந்து ஒரு மருந்துங்கிறனால புளி சேர்க்கக்கூடாது. தக்காளி மட்டும் சேர்த்துக்கணும். வந்து நம்ம ரசத்துக்கு தேவையான தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டுறோம். ரசம் எப்போதுமே கொதித்து இறக்கணுன்னா உப்பு போட்டுக்கலாம். முன்னாடியே உப்பு போட்டால் அது கடுத்து போயிடும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ரசம் சூடாகட்டும். ஃபைனல் ஸ்டேஜ் எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்த்தீங்கன்னா ரசம் வந்து கொதிக்குது. நம்ம பொதுவாக நார்மலாக நம்ம ரசம் வைக்கும்போது கொதிக்க விட மாட்டோம். சூடான உடனே நுரக்கட்டின உடனே இறக்கிடுவோம். ஆனால் தூதுவளை ரசம் மட்டும் கண்டிப்பாக ஒரு கொதி மட்டும் லைட்டாக ஒரு கொதி கொதிச்சோன்னே அதுக்கப்புறம் நம்ம உப்பு போடணும். முன்னாடியே உப்பு போடாமல் அதுக்கப்புறம் நம்ம உப்பு போட்டு கொத்தமல்லி தூவி இறக்கிற வேண்டியதுதான். கொத்தமல்லி வேணும்னா விருப்பப்படுறவங்க போட்டுக்கோங்க. நாங்கள் வந்து ஸ்மெல்லுக்காண்டி ரொம்ப லைக் பண்ணுவோம். அதனால் இப்போ நம்ம தூதுவளை ரசத்துக்கு காம்பினேஷனாக வாழைக்காய் வறுவல் பண்ணுறாங்க. இது எப்படி அம்மா ப்ரிப்பேர் பண்ணாங்கங்கிறத இப்போ அம்மா சொல்லுவாங்க. வாழைக்காய் வந்து முழுசாக தோல் இழைச்சிட்டு வட்டமாக வெட்டி தண்ணியில் கழுவி எடுத்துக்கணும். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், சோம்புத்தூள், பூண்டு ஒரு 4 பல் 5 பல் பூண்டு நச்சு போடணும். கொஞ்சம் பெருங்காயத்தூள் எல்லாம் மிக்ஸ் பண்ணி, சால்ட்டு, உப்பு போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ எவ்வளோ நேரம் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன்? இப்போ மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் இருக்கும். ஓகே, ஒரு 10 நிமிஷம் மட்டும் மிக்ஸ் பண்ணி இதை வச்சிடணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வடைச்சட்டி வச்சுட்டாங்க. எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ இந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க வாழைக்காவை அதில் போட்டு ஃப்ரை பண்ணுற வேண்டியதுதான். இப்படி போடும்போது வாழைக்காய் ஒன்றோட ஒன்று ஒட்டாது. ப்ளஸ் உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ரை ஆகி நல்ல குக்காகி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் அம்மா ஒரு பீஸாக எடுத்து போடுறாங்க. மொத்தமாக நம்ம போடும்போது ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிறோம், உடையும், ஃப்ரை ஆகாது, உடையும். சில சட்டியில் பிடிச்சிட்டு அது உடைய ஆரம்பிக்கும். கொஞ்சம் நல்லா மிளகா, சோம்புத்தூள், பூண்டு,
இதெல்லாம் போடும்போது நல்ல ஸ்மெல்லாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஆனால் நல்லா கொஞ்சம் நம்ம பெசஞ்சரை வைக்கிறோம்ல. இப்போ எவ்வளோ மஞ்சத்தூள் சோம்புத்தூள் இதெல்லாம் அளவு சொன்னோன்னா அவங்களுக்கு கரெக்டாக ஈஸியாக. இது வந்து நான் இப்போ 2 வாழைக்காய் வெட்டியிருக்கேன், பெரிய வாழைக்காய். ஓகே. இதில் வந்து ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக மிளகாத்தூள். ஓகே. உப்பு நம்ம தேவைக்கேற்ப அவங்க டேஸ்ட்டு நம்ம பார்த்தா தெரியும், பெசரி பார்த்தா. ஒரு 1/2 டீஸ்பூன் தான் உப்பு. மஞ்சத்தூள் அதே மாதிரி மஞ்சத்தூள் கொஞ்சம் 1 டீஸ்பூன் அளவு. 1 டீஸ்பூன் தேவையில்லை, ஒரு 1/4 டீஸ்பூன் போடணும் மஞ்சள் தூள். கொஞ்சம் பெருங்காயத்தூள். சோம்பு வந்து சோம்புத்தூள். சோம்புத்தூள் எவ்வளோ போடணும்? சோம்புத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன் போடலாம். 1/2 ஸ்பூன் போடலாம். எல்லாம் போட்டு இப்போ வந்து நீ மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க வாழைக்காயிலேருந்து கொஞ்சம் தான், பாதி தான் இப்போ வந்து ஃபஸ்ட்டு போட்டிருக்கேன். பூண்டு நச்சு போடணும், ஒரு 5 பூண்டு எல்லாத்தையும் நச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து ஃப்ரை பண்ணோம்னா நல்ல ஒரு கிறிஸ்பியாக நல்ல டேஸ்டியாக நம்ம வந்து சாப்பிடலாம். அதனால அம்மா வந்து பிரித்து பிரித்து அவங்க ஃப்ரை பண்ணுவாங்க. வந்து சிப்ஸ் மொத்தமாக போடும்போது ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிறோம், உடஞ்சிரும், ப்ளஸ் வந்து சரியாக வேகாது. அதனால அம்மா இப்படி பண்ணுறாங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து வாழைக்காய் வறுவலில் முக்கியமாக ஒரு இதை வந்துட்டேன், ஒரு 5 சொட்டு லெமன் ஜூஸ் 5 சொட்டு விட்டு நீங்கள் பெசரி வச்சிங்கன்னா வாழைக்காய் ரொம்ப கிறிஸ்பியாக உடையாமல் அழகாக வட்டமாக நல்லா டேஸ்ட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அது இந்த வாழைக்காய் ஃப்ரையோட சீக்ரெட் ஒரு இன்க்ரீடியன்ட்னே சொல்லலாம். அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா வாழைக்காய் ரெடி ஆயிடுச்சு. எப்படி சிப்ஸ் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நான் அடிக்கடி எங்கள் அம்மாட்ட கேட்டு இதை செய்ய சொல்லி சாப்பிடுவேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ஃபீட்பேக் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பாய். நாங்கள் சாப்பிட போகிறோம். சர்வ் பண்ணிவிட்டு நான் பிளேட்டில் எப்படி இருக்குங்கிற வியூவும் உங்களுக்கு காட்டுறேன்.